Hello listeners, welcome to our channel Learn English with English Teachers. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். ஒன்றும் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறது இல்லைங்க. அமேசான்லேருந்து புக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இன்றைக்கி வந்திருக்கு. நம்ம பார்த்துடலாம் என்னென்ன புக் இருக்குன்னு. ஷேக்ஸ்பியரோட புக்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வந்திருக்கு 1 2 3 4 5 மொத்தம் 15 புக்கு, 15 புக்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. என்னென்ன புக்கு இருக்குன்னு பார்த்துடலாம். 12th நைட். இது வரைக்கும் நான் 12th நைட் படிச்சிருக்கேன். இது படித்ததே கிடையாது. மச் ஆட் அபவுட் நத்திங். படித்து பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. த காமெடி ஆஃப் எரர் இதுவும் படித்ததில்லை நான். எஸ், ரோமியோ ஜூலியட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. ஹேம்லெட் இது தெரியும். த டெம்பஸ்ட் தெரியும். மேக்பெத், எ மிட்சம்மர் நைட் ட்ரீமும் இது வரைக்கும் நான் படித்ததில்லை. ஜூலியஸ் சீசர், ஆண்டனி அண்ட் கிளியோபாட்ரா, ஆஸ் யூ லைக் இட், கிங் லியர், ரிச்சர்ட் III, Merchant of Venice, ஒத்தல்லோ. டோட்டலாக நான் எவ்வளோ ப்ரைஸ் கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா 782 அவ்வளோதான் கொடுத்தேன். ஒர்த்தபிள் தாங்க. சீன் வைஸ் ஆக்ட் வைஸ் நமக்கு இருக்குது. நம்ம பிஜிடிஆர்பி செட்டு நெட்டுக்கு படிக்கிறோன்னும் போது நம்ம கிளியராக படிக்க யூஸ் ஆகும். ஓகே, ஐ ஹோப் யூ ஆல் என்ஜாய் திஸ் வீடியோ. உங்களுக்கு இதுலேருந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். புக் செட்டாக 15 புக் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடியே நான் ஒரு சில புக்ஸ் வாங்கியிருந்தேன். இருங்க அது ரிவ்யூ பண்ணிடுறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியரோட சானட்டு. எல்லா சானட்டும் இருக்குங்க. 154 சானட்டு இதில் கொடுத்துருக்காங்க வித் எக்ஸ்ப்ளனேஷனோட. இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்கியிருக்கேன். எல்லா சானட்டுமே நமக்கு ஒவ்வொரு சானட்டும் நம்ம தேடி படிக்க தேவை. லைன்ஸ் அண்ட் எக்ஸ்ப்ளனேஷனோடையே இருக்குது. இதுவும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் பேரடைஸ் லாஸ்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேரடைஸ் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா புக் 12 வரைக்கும் போயம் லைன்ஸ் இருக்குங்க. இருங்க காட்டுறேன். புக் 1லேருந்து 12 வரைக்கும் போயம் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ பிஜிடிஆர்பி படிக்கிறேன்னா புக் 9 வரும். ஒருவேளை செட்டினேட் படிக்கிறேன்னா புக் 4 எது வேணாலும் வரலாம். நம்ம ஒவ்வொன்றுக்கும் தேடி தேடி வந்து போயம் லைன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் நம்ம போயம் லைன்ஸை வந்து ஜெராக்ஸ் போட்டாலே அவ்வளோ கஷ்டம் ஆகும். ஆனால் 12 புக்ஸும் உடைய போம் லைன்ஸ் மட்டும்தாங்க இதுக்கு. எக்ஸ்ப்ளனேஷன் கிடையாது. ஓகே, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தான் நான் லிட்ரேச்சருக்காக வாங்கின புக்ஸ். ஆக்சுவலாக பிஜிடிஆர்பி நானும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்காக வாங்கின புக்ஸ் இதெல்லாம். பிஜிடிஆர்பி எழுதியாச்சு. ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து இந்த புக்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். இன்னும் கூட நான் லிட்ரேச்சருக்காக நிறைய புக்ஸ் வாங்கியிருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவுட்லைன் ஹிஸ்ட்ரி, அப்புறம் ஹிஸ்ட்ரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இந்த புக்கு, அப்புறம் அந்த அவுட்லைன் ஆஃப் ஹிஸ்ட்ரி ஆஃப் இங்கிலீஷ் லாங்குவேஜ் நமக்கு வரும் 9th யூனிட்டில். அதுக்காக வாங்கினது. இது எல்லாமே வாங்கியிருக்கேன். படித்த பாடம் இல்லைன்னு நினைக்காதீங்க, படிச்சுட்டு தான் இருக்கேன். ஓகே, இதெல்லாம் தான் நான் இப்போ பிஜிடிஆர்பிக்காக வாங்கினது. பிஜிடிஆர்பின்னு மட்டும் கிடையாது, பொதுவாகவே லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட் நம்ம இதெல்லாம் வச்சுருக்கணும். வச்சுட்டு மட்டும் இருந்தால் போதாது, இதெல்லாம் படிச்சிருக்கணும். இந்த புக்கை ரெஃபர் பண்ணி தான் நான் வீடியோவும் போட்டுட்ருக்கேங்க. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்களுக்கு இது எதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் இந்த புக்ஸை வாங்கலாம். நான் ஃபர்தராக ஃப்யூச்சரில் எந்த புக்ஸ் வாங்கினாலும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். தேங்க்ஸ்.